என்ன கிட்ட போடுற நல்ல வெயிட்ட போடுங்க. இங்கே போடுறேன் இங்கே போடுறேன் அங்கே போடுற டேய். இங்கே போடுறேன். அங்கே போடுறீ. குத்துற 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 கேட்க மாட்டேங்கிறா. அங்கே போடுறா. அங்கே போடுறீ. எதுமா அங்கே வச்சுட்டு வந்துடுறா. புரியுதா? யாரா வாங்கி மட்டும் பச்சை கலர் விட்றா. டேய் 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 ஏய் தம்பி இந்த உசாரா இருடா. இல்லறா இல்லறா இல்லறா. சொல்லு. ஏய் மல்லமாடி அட கம் பொறுமை விடுறா. ஏனா அத பண்றேன். எத்து யாதி இங்க போறா இங்க போறா. கொத்துற டேய் கொத்துறா. மல்லமாடிடா. இந்த இது மாதிரி இருக்கு. போட்டோன்னு அடிக்குது. இஸ்ரா இஸ்ரா. டேய் மொல்ல மேசறடே கர்வாயா. அப்படின்றா. டேய் பையன் கேட்டி. டேய் டேய் முகத்து மேலே இருக்காதீங்கடா. டேய் முன்னாடி பால் இருக்கா, முகத்து மேலே இருக்காதீங்க, பார்த்துக்கோங்க.
எங்கே போகிறானுங்க அவனுங்க? எங்கே போகிறானுங்க அவனுங்க? கொஞ்சம் மேலே கட்டிட்டு ப்ரோக்ராம் பண்ணுறேன் சைக்கிள் கட்டுறான் நமக்கு அவசரம் வாங்கிக்கலாம் அவதான் கிடைக்கும் அம்மா நீட்டு போனால் துணிட்டு போயிடும் அதில் அஞ்சு போய் ஆச்சு வந்தோம் அதோட அங்கே கட்டுதா ஒரு வருஷம் 5 கட்டுது ஏன் அதை ஒட்டு போகிறேன் நீ போடுண்டா வரல அது ஏறான் கரெக்டாக தானே போடுறான் விட்றா கீழே போய் கட்டுறா மணி தான் வேணாம் இப்போ அது அப்போ தானே மீன் மாட்டுது விழுந்து கட்டுறான் மீன் வருது ஏறுது మొన్న మేసరాడే గరివయ్యా பாம்பு இதை மாட்டிருக்கு போலக்குது
போடு போடுதா என்னடா முனை பிடிக்கிட்டாங்க இங்கே புழு இல்லையா எங்க வரைக்கும் போறானுங்க வெட்டா அந்த பக்கம் போடுவானுங்க போல. பின்னாடி ஆள் இருக்கானுடா, அவன்கிட்ட சொல்ற அந்த மாதிரி போடுவாங்க. பின்னாடி அவன் ஆளுக்குற மாதிரி அவன் காவல மாட்டிக்கு போதுடா. போடுறீ ஏன் பொறுமையா போடு, ஒன்றும் இது அவசரம் இல்லை. பொறுமையா இல்லைறா. பொறுமடா நல்லா போட்டு நீ கடைசி வரைக்கும் பிடிக்க மாட்டேறா. நீ அது மீன் பிடிக்க விடவே மாட்டேன்றான், பிடிச்சி இழுத்துறான். இல்லடா பெரிய மீன் தாண்டாயிரா. மீன் பிடிச்சா எவனும் ஒழுங்கா பிடிக்கிற மாதிரி தெரியல. கல்லு மாரி கட்டலாம், கட்லா இருக்கு. எவனும் பிடிக்கிற மாதிரி தெரியல. ஓலகெல்லாம் புனி நானும் போறான் வந்தானா. அது அந்த பக்கம் தான் இருக்கு, அங்கதான் இருக்கு. 2 மீன் இருக்கு. மீன் மட்டும் தான். அப்படியே மேலே நின்று அது போயிடுச்சு. அவன் கட்லா பிடிச்சாதான் தெரியாது. இன்னும் உள்ள போடு வந்தானா சூத்த அறுத்து போடுவான். இரு வேற லெவலு வந்தானா பொச்சிருவான். இரு எடுத்துட்டு போ. சரியான மீன்றானா அதே நோக்கம் ஆட்டா. நாலு கட்சினா போதும். அவன் அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கான் அப்பொழுது. அப்படி போடுறான். அங்க இருங்கடி உள்ள இருங்க. உள்ள போவாதீங்களா, வராது. தக்க வேண்டாம், தக்கனா தான் நல்லா இருக்கும். குச்சி பெருசா கட்டுறா, இது சின்னதா பெருசா கட்டுறா. கருவாயா இங்க வாடி.
ஏன் வாங்கி அங்க டேய் பூஜை பின்னாடி ஆளுக்குறான் ஓட்டுக்காரே இல்ல அவனை போட்டு இல்லறா டேய் மொல்ல மேல அவனை இழுத்துறானா நாடு அங்க உள்ளாம தீரி ஏன் ஆறுடி டேய் எங்கடா தூண்டி வந்து எங்க வந்து தூண்டி ஏதா வாங்க நான் முடியல ஏதா டேய் நீங்க வந்து போறா இன்னும் இல்லையா போய் நோண்டே போ டேய் மீன் கோரிக்கிட்டு பாறா கீழ அதறணும் எங்க போறா ஏய் தூண்டி ஏத்துனடா இல்ல ஜி மீன் எங்க தான இருக்குது கட்ல வேடா நல்லா எட்டி பாத்துக்கறான் அவன போடுறா உள்ளேல மாட்டி போகுற பையா டேய் இருக்கும்போது பின்னாடி பாத்துடு என்னங்க இல்லடா ஏய் அவங்க கிட்ட போய்டா கல்மில அவங்க கிட்ட போய்டா இல்ல அச்சச்ச அவன் கொதுது ஏ பாரு அவன்து தான் கரெக்ட்டா போட்டுங்கறான் சரிங்க ஏறா மேல அவன் வந்து புடிச்சிட்டே ஆனா அம்பல பண்ணனா மொத்தத்தை போடுவான் ஏறா டேய் வாடா சரமா என்ன பண்ண போறான் தேவல ஒரு ரெண்டு ஊருக்கு டேய் கேடி வாயா நீங்க வந்து போறா ஜெத்தடா டேய் ஜெத்துடா டேய் எத்துனோடா ஜெத்தா உள்ள போறா உள்ள போனா தான் கடா ஜெத்தடா கேடி வாயா என்ன பண்ண போறாங்க கரியா உள்ள போய் வரலாம் சரிங்க மாட்டோம் போட்டன மாட்டே அது கண்ணமி அந்த பக்கம் பிடிக்கிறாங்கடா ஏத்தல செனாமி கட்சியா ஏத்து இதெல்லாம் போட்டு இஸ்துனே கரவாதான் கிடைச்சதா ஏன் புடி இல்லையா டேய் அதங்க பாரு அந்த வாரம் போது பாரு போடா ஏய் அந்த மீன் இழுத்து உள்ள கடலுக்கு மேல அது பிடிக்கா தமிழா இங்க ஒரு சிங்க தமிழா டேய் இங்க போறா டேய் டேய் அரை கோமனா இங்க போறா இங்க போறா டேய் தோக்கு போறா இங்க போறா ஏய் குட்டான் திருடா